முதல்ல பார்க்க போறது டெவில்ஸ் கெட்டில் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிறது அமெரிக்கால உள்ள மினோசாட்டாங்கிற இடத்துல. இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல மலை மேல இருந்து வர தண்ணி ஒரு இடத்துல ரெண்டா பிரியுது. அதுல ஒரு பாதி நார்மலா கீழே தான் கொட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பாதி அந்த மலையில உள்ள குகைக்குள்ள போகுது. அந்த குகைக்குள்ள போற தண்ணி எங்க போகுதுன்னே தெரியலையாம். இத கண்டுபிடிக்கிறதுக்காக முதல்ல அந்த தண்ணில டார்க் கிரீன் கலர்ல கெமிக்கலை ஊத்தி பார்த்திருக்காங்க. அப்பவும் அந்த தண்ணி எங்க போகுதுன்னு கண்டுபிடிக்கவே முடியலையாம். அதுக்கப்புறம் பால்ஸ்ல பர்மனன்ட் மார்க்கரால அடையாளத்துக்காக எழுதி அந்த குகைக்குள்ள போட்டு பார்த்திருக்காங்க. அப்பவும் அந்த பால்ஸ் எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியலையாம். கடைசியா அதுக்குள்ள ஒரு ஆளையே இறக்கி பார்த்திருக்காங்க. ஆனா அவரும் திரும்ப வரவே இல்லையாம். கடைசி வரைக்கும் ஒரு பாடி கூட கிடைக்கலையாம். இதனால இந்த இடத்தை டேஞ்சரஸ் பிளேஸா அறிவிச்சு சுற்றுலா பயணிகள் இந்த ஃபால்ஸ்க்கு பக்கத்துல வர்றதுக்கே தடை விதிச்சிருக்காங்களாம். இப்ப வரைக்கும் இந்த குகைக்குள்ள போற தண்ணி எல்லாம் எங்க போகுதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியலையாம். அடுத்தது ரிங்கிங் ராக்ஸ். இந்த இடம் இருக்கிறது பென்சில்வேனியால. உலகத்துல நிறைய இடங்கள்ல உள்ள பாறைகள்ல ஏதாவது ஒரு பாறையை தட்டும் போது வித்தியாசமா சத்தம் வரும். ஆனா இந்த இடத்துல உள்ள எல்லா பாறைகள்ல இருந்தும் வித்தியாசமா தான் சத்தம் வருதாம். அதுலயும் இங்க லட்சக்கணக்கான பாறைகள் இருக்காம். இதுல இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, வெளியில ஏற்படுற எந்த சத்தமும் இந்த இடத்துல கேட்காதாம். இது மட்டும் இல்லாம ரேடியோ சிக்னல், மொபைல் நெட்வொர்க், வைஃபை நெட்வொர்க்னு எந்த சிக்னலும் இந்த இடத்துக்குள்ள கிடைக்காதாம். அடுத்தது பாய்லிங் ரிவர். இந்த ரிவர் இருக்கிறது பிரேசில்ல உள்ள அமேசான் காட்டுக்கு நடுவுல. இந்த ரிவர்ல ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் உள்ள தண்ணி பயங்கர சூடா கொதிச்சுக்கிட்டே இருக்குமாம். இந்த தண்ணி அதிகபட்சமா 196 ஃபாரன்ஹீட்ல கொதிக்குமாம். இதனால இங்க சமைக்கிறதுக்கு அடுப்பே தேவையில்லையாம். பாத்திரத்தை இந்த தண்ணி மேல வச்சாலே தண்ணியோட ஹீட்லயே சமைச்சிடலாமாம். இந்த தண்ணிக்குள்ள எந்த விலங்குகள் விழுந்தாலும் சூடு தாங்காம இறந்து போயிடுமாம். பிரேசில்ல இருக்கிற ஒரே ஒரு எரிமலையும் இந்த இடத்துல இருந்து 700 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்காம். இப்ப வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இந்த இடத்துல உள்ள தண்ணி மட்டும் எப்படி இவ்வளவு சூடா கொதிக்குதுன்னு கண்டுபிடிக்கவே முடியலையாம். அடுத்தது பெட்ரிஃபையிங் வெல். இந்த இடம் இருக்கிறது இங்கிலாந்துல உள்ள நார்த் யார்க்ஷயர்ல. இந்த இடத்துல ஒரு பெரிய பாறை மேல இருந்து எப்பவுமே தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குமாம். இந்த தண்ணி எந்த பொருள் மேல பட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரு வாரத்துக்குள்ள அந்த பொருள் கல்லு மாதிரி உறைஞ்சிடுமாம். இங்க தொங்குற எல்லா பொருட்களையும் பாருங்க. இது எல்லாம் இங்க வந்த சுற்றுலா பயணிகள் தொங்க விட்ட பொருட்கள். ஆனா இப்ப கல்லா உறைஞ்சு போயிருக்கு. இந்த சைக்கிளை கூட பாருங்களேன், தண்ணி படுற இடம் மட்டும் கல்லா உறைஞ்சு போயிருக்கு. இப்ப வரைக்கும் ஆராய்ச்சியாளர்களால எப்படி ஒரு வாரத்துக்குள்ள இந்த தண்ணி படுற எல்லா பொருட்களும் கல்லா உறைஞ்சு போகுதுன்னு கண்டுபிடிக்கவே முடியலையாம். அடுத்தது எவர் லாஸ்டிங் லைட்னிங். இந்த இடம் இருக்கிறது வெனிசுலால உள்ள கட்டாட்டும்போ ரிவர்ல. பொதுவா மழைக்காலங்கள்ல மட்டும் தான் மின்னல் அடிக்கும். அதுலயும் கொஞ்ச நேரத்துக்கு தான் அடிக்கும். ஆனா இந்த ரிவருக்கு மேல தினமும் நைட் 7 மணிக்கு மேல மின்னல் அடிக்க ஆரம்பிச்சிருவாம். அடுத்த நாள் காலையில சூரியன் உதிக்கிற வரைக்கும் விட்டு விட்டு மின்னல் அடிச்சுக்கிட்டே தான் இருக்குமாம். முதல்ல ஆராய்ச்சியாளர்கள் இந்த நீர்ல உள்ள யுரேனியம் எல்லாம் ஆவியா மாறி அதிக அளவு மேகத்துக்கு போறதுனாலதான் இப்படி மின்னல் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சுதான் தெரிஞ்சிருக்கு, வெயில் காலங்கள்ல தண்ணியில யுரேனியம் அளவு குறைவா இருந்தாலும் தினமும் இரவு 7 மணிக்கு மேல இந்த இடத்துல அதிகமா மின்னல் அடிச்சுக்கிட்டே தான் இருக்குன்னு. அதனால இப்ப வரைக்கும் இங்க ஏன் தினமும் இவ்வளவு மின்னல் அடிக்குதுங்கிறதுக்கான சரியான காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியலையாம். அடுத்தது ப்ளூ பாண்ட். இந்த குளம் இருக்கிறது ஜப்பான்ல உள்ள ஹொக்காய்டோல. இந்த குளத்துல உள்ள தண்ணி எப்பவுமே ரொம்ப வித்தியாசமா ப்ளூ கலர்ல இருக்குமாம். ஆராய்ச்சியாளர்கள் இந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணதுல இந்த தண்ணில அதிக அளவு அலுமினியம் ஹைட்ராக்சைடு இருக்கிறதுனாலதான் இது ப்ளூ கலர்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இங்க எவ்வளவு குளிர் அடிச்சாலும் இந்த குளத்துல இருக்கிற தண்ணி மட்டும் உறையவே செய்யாதாம். அடுத்தது ட்வின்ஸ் வில்லேஜ். இந்த ஊர் இருக்கிறது கேரளால. இந்த ஊரோட பேரு கொடினி. பொதுவா ட்வின்ஸ் குழந்தைகள் ரொம்ப ரேரா தான் பிறப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல மட்டும் 1000 குழந்தைகள் பிறந்தா அதுல 42 குழந்தைகள் ட்வின்ஸா தான் பிறக்குறாங்களாம். 2019 எடுத்த கணக்கெடுப்புல இந்த ஊர்ல மொத்தம் 11000 பேர் இருந்திருக்காங்க. இதுல 1000க்கும் அதிகமானவங்க ட்வின்ஸ் தானா. உள்ள ஒரு ஸ்கூல்ல மட்டும் 200க்கும் அதிகமான ட்வின்ஸ் படிக்கிறாங்களாம். இதனால இந்த ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸ் எல்லாம் இதுல யாரு ரமேஷ் சுரேஷ், யாரு கீதா சீதான்னு எப்பவுமே குழப்பத்திலே தான் இருப்பாங்களாம். ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இந்த ஊர்ல மட்டும் எப்படி இவ்வளவு அதிகமான ட்வின்ஸ் பிறந்துகிட்டே இருக்காங்கிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியலையாம். நம்ம கடைசியா பார்க்க போறது லேக் வாஸ்டாக். இந்த ஏரி இருக்கிறது அண்டார்டிகால. இந்த ஏரி 3500 மீட்டர் ஆழமான ஐஸ் கட்டிக்கு கீழே உறையாம இருக்காம். இவ்வளவு அதிகமான குளிர்லயும் இந்த ஏரி மட்டும் எப்படி உறையாமலேயே இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியலையாம். ஆராய்ச்சியாளர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு 3768 மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஐஸ் கட்டிகளை துளையிட்டு இந்த ஏரியில உள்ள தண்ணியை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த தண்ணி 14 மில்லியன் வருஷம் பழமையான தண்ணின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இது மட்டும் இல்லாம இந்த ஏரியில உலகத்துல எங்கேயுமே இல்லாத வித்தியாசமான பாக்டீரியாஸ்களும் வித்தியாசமான செடிகளும் வித்தியாசமான சின்ன உயிரினங்களும் வாழுதாம். இப்ப வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் 14 மில்லியன் வருஷமா இந்த ஏரி மட்டும் எப்படி உறையாம இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியலையாம். ஓகே வியூவர்ஸ், இதுல எந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ இந்த இடம்